ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரில் பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் மாதிரி சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வீல் ஏதாவது லூஸ் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்குது. இது வந்து வீலில் இல்லை வந்து வீலில் பேரிங் எதாவது போயிடுச்சுன்னா, ப்ளஸ் வந்து உங்களோட ராட் எதாவது லூஸாக இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு ஷேக் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேரிங் ஷேக் அந்த மாதிரி ஸ்டேரிங்கில் எனக்கு என்ன ஷேக் தெரில, பட் ஆனால் ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. எல்லா பக்கமும் செக் பண்ணிட்டேன் நான், பட் ஆனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. 4 வீலையும் செக் பண்ணிட்டேன். 4 வீல் ஜாக்கி போட்டு ஷேக் எதாவது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். பேரிங் எதாவது லூஸாக இருக்கான்ட்டு அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் இது கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 ஷேக் அப்சர்வர் வரும்ல வண்டியில், அதில் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ரைட் சைடு ஷேக் அப்சர்வர் தான் வந்து லூஸாக இருக்குது. பட் ஆனால் அந்த போல்ட்டெலாம் டைட்டாக இருக்குது. என்ன பண்ணுறேன்னா அந்த பாடிக்கும் வந்து ஷேக் அப்சருக்கும் உள்ள வந்து அந்த கேப் வந்து அதிகமாகிடுச்சு. அதில் வந்து ஷேக் ஆகிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பாருங்கள், இது ரைட் சைடு பேக்கில் இருக்குது. இந்த இது பாருங்கள் காட்டுறேன், இது வந்து ஷேக் ஆகுது. அந்தளவுக்கு கிளியராக தெரில. இப்போ தெரியும் பாருங்க, இந்த இதில் இந்த ஷேக் தெரியுதா. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வைப்ரேஷன் வருதுனே தெரியாது. அதாவது பேக்கில் இருந்தாலும் நமக்கு ஃப்ரண்ட்டில் அந்தளவுக்கு ஃபேஸ் ஆகுது, ஃப்ரண்ட்டில் இருந்தாலும் அந்தளவுக்கு பேக்கில் சவுண்ட் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காரில் மட்டும் கண்டே பிடிக்க முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பட்னா நல்லாயிருக்கு. லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. லெஃப்ட் சைடு வந்து போல்ட் டைட்டாக தான் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு பாடிக்கும் அதுக்கும் உள்ள எந்த கேப்பும் இல்லாமல் ஃபிட்னஸாக இருக்குது. ஆனால் இது வந்து எனக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வீல் தான் ஏதாவது ப்ராப்ளம், ஃப்ரண்ட் வீலில் தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். பட் ஆனால் வந்து பேக்கில் தான் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து நான் ரொம்ப நாளாக எனக்கு என்னென்னே தெரில, கண்டுபிடிச்சனால இந்த இது உங்களுக்கு மெசேஜ் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ.